காலை வணக்கம். இன்று பார்த்தீங்கன்னா என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, எனக்கு ஜாதகமே இல்லைங்க, நான் எனக்கு ஜாதகம் பார்க்க முடியுமா அப்படின்னு நபர்கள் கேட்டு வருவாங்க இல்லையா? அந்த மாதிரி நபர்களுக்கு நம்ம ஜாதகம் பார்க்க முடியுமா, ஜாதகம் பார்த்து பலன் சொல்ல முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அப்போ அந்த மாதிரி வரக்கூடிய நபர்களுக்கு நம்ம ஜாதகம் இல்லை, நான் எப்போ பிறந்தேன் எப்போ இருந்தேன்னு தெரியாது, எனக்கு ஜாதகம்லாம் எழுதலை, எனக்கு ராசி நட்சத்திரம் எதுவுமே தெரியாது, எனக்கு ஜாதகம் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டு வராங்கன்னா, கண்டிப்பாக அவங்களுக்கு நம்ம கண்டிப்பாக ஜோதிட முறையில் நம்ம ஜாதகம் பார்க்க முடியும். அப்போ ஜோதிடம் பார்க்க முடியும்னு சொல்லிட்டோம் அப்படின்னா, அவங்களுக்கு என்ன மாதிரி முறையில் பார்க்குறது அப்படின்னா, நிறைய பிரசன்ன முறைகள் இருக்குதுன்னு சொல்லி, தாம்பூல பிரசனம் இருக்குது, சோழி பிரசனம் இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி கோச்சார கிரகங்களை வைத்து அன்றையோட கோச்சார கிரகங்களை வச்சுமே அவங்களுக்கு பலன் சொல்லக்கூட அமைப்பெல்லாம் இருக்குது. அந்த வகையில் பார்த்திங்கன்னா நம்ம பார்த்திங்கன்னா பிரசன்ன முறையில் நம்ம கோச்சார கிரகங்களை வைத்தும் கோச்சார லக்னங்களை வைத்தும் பலன் சொல்லி நம்ம அசத்த முடியுமானா அசத்த முடியும். இந்த மாதிரி பதிவுகளை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்கிட்ட ஜாதகமே இல்லை அப்படின்னா, உங்களோட ஜாதகம் இல்லாதவருக்கும் சரி, அவங்களுக்கு நம்ம பலன் பார்த்து கண்டிப்பாக துல்லியமாக ஓரளவுக்கு சொல்ல முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் இந்த பிரசன முறையில் நம்ம சொல்கிறோம். அதில் பார்த்திங்கன்னா ஜாமக்கோல் பிரச்சனை இருக்குது, சோழி பிரச்சனை இருக்குது, வெத்தலை பிரச்சனை இருக்குது, இது மாதிரி எத்தனை விதமான அஷ்டமங்கல பிரச்சனை இருக்குது. இது மாதிரி எத்தனை வகை பிரச்சனைகள் இருந்துட்டாலும் நம்ம ஜோதிட முறையில் ஜோதிட ரீதியாக தற்காலத்துக்கு ஏற்ப அவங்களுக்கு என்ன கேட்டு வராங்களோ, என்ன மாதிரி கேட்டு வராங்க அப்படிங்கிற விஷயத்தையே நம்ம அவங்களால் ஊர்ஜிதமாக சொல்ல முடியும். அந்த வகையில் பார்த்திங்கன்னா இன்று முதல் முறையாக அப்படின்னு இல்லை, நானும் கிட்டத்தட்ட இந்த மாதிரி இல்லாதவங்களுக்கும் சரி, ஜாதகம் இல்லாதவங்களுக்கும் சரி ஜாதகம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஜாதகம் உள்ளவங்களுக்கும் ஜாதகம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அது மிக சிறப்பு தான். அப்படி இருக்கும் பட்சத்தில் என்ன பார்த்திங்கன்னா இன்று ஒரு நபர்கள் தொடர்பு கொண்டாங்க காலையில். அவங்க பார்த்திங்கன்னா வெளிநாட்டை சேர்ந்தவங்க. அவங்க பிறந்தது அப்தாபியில் பிறந்திருக்காங்க. தற்சமயத்தில் சென்னையில் வசிச்சிட்ருக்காங்க. என்னோடய பையனோட ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவங்களுக்கு இன்றைக்கி இன்றைய இன்றைக்கி கோச்சார கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படிங்கிற விஷயத்த நமக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். இன்றைக்கி கோச்சார லக்னம் என்ன, அவங்க கேட்கப்பட நேரத்தில் அன்றைக்கி கோச்சார லக்னம் என்ன, கோச்சார கிரகங்கள் எப்படி இருக்குது, ஒவ்வொரு கிரகங்களும் அந்த கிரக அமைப்பு, அதாவது கோச்சார சந்திரனோட எங்கே இருக்கார், கோச்சார சந்திரன் இன்றைக்கி பார்த்திங்கன்னா திருவாதிரையில் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியணும். இன்றைக்கி ராசி நட்சத்திரம் லக்னம், இன்றைக்கோட திதிகள் என்ன, இன்றைக்கி யோகம் என்ன, இன்றைக்கி என்ன கர்ணம் என்ன அப்படிங்கிற விஷயத்தையும் நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். அப்படி தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் நம்ம அந்த பலனை முழுமையாக சொல்ல முடியும். இன்றைக்கி கோச்சார கிரகங்கள்னு பார்க்கும்போது இன்றைக்கி பார்த்திங்கன்னா இன்றைக்கி சந்திரன் எங்கே திருவாதிரையில் பயணம் செய்கிறாரு அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ இன்றைக்கி தேதி அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி தேதி 18/3/2024. அப்போ இன்றைக்கி கோச்சார கிரகம் இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா நவமி திதி. அப்போ இன்றைக்கி நவமி திதி அப்படின்னு சொல்லிட்டோன்னா இன்றைக்கி நவமி திதிக்கான நவமி திதியில் வரக்கூடிய திதிசூனிய ராசிகள் நமக்கு தெரியணும். அப்போ திதிசூனிய ராசி அப்படின்னு பார்க்கணும். நவமிக்கு திதி சிம்மமும் விருச்சகம் இன்றைக்கி திதிசூனிய ராசிகளாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி அடிப்படை விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் நம்ம இந்த மாதிரி பதிவுகள் எல்லாம் நம்ம கொடுக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு தெரியும். அப்போ இன்றைக்கி ஜாதகர் இன்றைக்கி கேட்கக்கூடிய நேரத்தில் பார்த்திங்கன்னா அவருக்கு மிதுனம் லக்னம் விழுந்தது. ராசியை பார்த்திங்கன்னா சந்திரன் மிதுனத்தில் தான் இருக்கார், திருவாதிரை நட்சத்திரத்தில் தான் இருக்கார். இன்றைக்கி அவங்க கேட்கக்கூடிய கேள்வி பையனோட இன்றைக்கி வயது கேட்டுக்கிட்டோன்னா கால வயது கண்டிப்பாக முக்கியம் இல்லை. அப்போ அவர்களோட வயது 17வது வயது நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ 17வது வயது அப்படிங்கும்போது அவருக்கு வயது ஓட்டத்தின்படி பார்க்கும்போது 12, 13, 14, 15, 16. அப்போ 16வது வயது இப்போ நடப்பில் 16 முடிஞ்சு 17 நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ அவங்க கேள்வி என்னவாக இருக்கும் அப்படின்னு உயர்கல்வி ஸ்தானம் என்னோட ஒரு பையன் உயர்கல்வி ஸ்தானம் என்ன படிப்பான், தற்போது எப்படி படிச்சுட்டு இருப்பாப்புல. அப்போ இன்றைக்கி வயது பார்த்திங்கன்னா 4, 5 தொடர்பு கொள்ளக்கூடிய வயதாகவே இருக்குது அப்படிங்கிறத வயதோட்ட வயது அது தெரிஞ்சிருந்தால் தான் நம்ம அதை பற்றி சொல்ல முடியும். சரிங்களா? அப்போ இன்றைக்கி அவர் இன்றைக்கி கோச்சாரத்தில் கேது 4ஆம் இடத்துல இருக்கார். அப்போ தற்சமயம் கல்வியில் ஒரு தடையை உண்டு பண்ணும், கல்வி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அவர் சிறப்பாக இருக்காது. அப்போ கல்வியை நல்லா படிக்க சொல்லுங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ 5ஆம் அதிபதி சுக்கிரன் இன்றைக்கி எங்கே இருக்கார் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். 5 கூடிய சுக்கிரன் இன்றைக்கி எங்கே இருக்கார், செவ்வாய் சனி கூட சேர்ந்துருக்காரு. அப்போ உயர்கல்வி ஸ்தானம் அப்படிங்கும்போது செவ்வாய் சுக்கிரன் சனி சேர்ந்துருக்கிறதுனால
அவங்களோட கல்வி பார்த்தீங்கன்னா, இந்த 3 கிரகங்களோட அமைப்புப்படி தான் ஒரு 5ஆம் அதிபதியோட சனி, செவ்வாய், சுக்கிரன். அப்ப சனி, செவ்வாய், சுக்கிரன் சேர்ந்தது அப்படின்னா, செவ்வாய், சனி சேர்ந்தா அதாவது செவ்வாய், சனி சேர்க்கப்பட்டால் இன்ஜினியரிங் துறைன்னு சொல்லிடுறோம். அங்க சுக்கிரன் சம்மந்தப்படுறாரு. அப்ப சுக்கிரன் சம்மந்தப்படும்போது அதுவும் இன்ஜினியரிங் துறை சார்ந்தா இருக்கு. அதில பார்த்தீங்கன்னா, சுக்கிரன், செவ்வாய், சனி சேர்ந்து இந்த கிரக அமைப்பிற்கு வரும்போது பட்சத்தில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், லேட்டஸ்ட்டாக ரொபாட்டிக்ஸ் டெக்னாலஜி, அடுத்தது தொழில்நுட்பத்துறை சார்ந்த துறையில உங்களுக்கு வந்து பையனை படிக்க வைக்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னு சொன்னேன். ஆமாம் சார், இதை தான் சார் கேட்டேன். அவங்க என்ன படிப்பு படிக்கலாம்? அப்போ இன்னைக்கு கிரகம் எங்கே இருக்குது? 5 கூடியவனு பார்த்தீங்கன்னா, காலபுருஷனுக்கு 11ஆம் இடத்துல இருக்காரு, லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல இருக்காரு. அப்போ கோச்சார சுக்கிரன் கும்பத்தில் இருக்காரு. அப்போ கும்பத்தில் இருக்கும்போது அவங்களோட மனநிலை இதை சார்ந்தே தான் இருக்கும். அப்போ இதை சார்ந்த துறைகளை தான் அவங்க படிக்க வைக்கணும் ஆசைகள் எல்லாம் இருக்கும். அது பையன் படிப்பாரா? அப்போ பையன் தட்டு இன்றைக்கி 4ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால நடப்பில் பையன் படிக்கிறதுல விஷயத்தில் கொஞ்சம் தடைகள் இருக்கும். அப்போ அந்த தடைகளை நீங்கள் நிவர்த்தி பண்ணுறதுக்கு பையனை அவ்வப்போது கண்காணிச்சுட்டு இருக்கணும். சரிங்களா? அப்போ கண்காணிச்சுட்டு இருந்தீங்கன்னா தான் அந்த தடைகளை வந்து நிவர்த்தி பண்ணி அவனை வந்து உயர்கல்வி சார்ந்ததை கொண்டு போக முடியுமா அப்படின்னா, உயர்கல்வி கொண்டு போகணும். இந்த நேரத்தில் படிப்பில் மந்தமாக தான் படிச்சுக்கிட்டு இருக்கணும். அப்போ படிப்பு சம்மந்தப்பட்ட துறையில் வந்து கம்ப்யூட்டர் கணிப்பொறி சார்ந்த துறையில் படிக்கிறாரா? அந்த 12ஆம் வகுப்பு அப்படிங்கிற போது இப்போ கம்ப்யூட்டர் சார்ந்த துறையில் படிக்கிறான். ஆமாம் அப்படின்னு சார். ஏன்னா இங்கே 4ஆம் இடத்தை குறிக்கக்கூடியது புதன் வீடு. அப்போ இந்த புதன் எங்கே இருக்கார்? நீசமாகி மீனத்தில் இருக்கார். மீனத்திலேருந்து 4ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ பையன் எப்படியாவது படிச்சிருவாருன்னா படிச்சிருவார். 4ஆம் ஒளி பொருந்திய கிரகமாக புதன் வந்து சூரியன், புதன், ராகு 4ஆம் இடத்தை பார்க்கப்படுவதால் இந்த 12ஆம் வகுப்பை முடித்து உயர்கல்வித்துறைக்கு போயிடுவார் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு இடத்துல சொல்லணும். அதுமாதிரி ஜோதிடம் இல்லாதவர்களுக்கும், அதாவது ஜோதிடம் என்ற ஜாதகமே இல்லை அப்படிங்கிற இல்லாதவங்களுக்கும் நம்ம ஜாதகம் பார்த்து பலன் சொல்ல முடியும் அப்படிங்கிற இந்த இடத்துல என்னோடய அனைத்தரமான பதிவு செய்கிறேன். ஜோதிடம் இல்லாதவர்கள் மற்றும் ஜாதகம் என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க, என்ன மாதிரி என்கிட்ட ஜாதகம் இல்லை, நான் வந்து ஜாதகம் பார்க்கலாமா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு கேட்குறவங்களுக்கும் நம்ம அந்த பதிவு செய்கிறேன். என்னோடய ஜோதிடம் பார்க்க என்னோட கீழ்கண்ட நம்பரை வந்து தொடர்பு கொள்ளலாம். ஆன்லைன் மூலமாகவும் ஜாதகம் பார்க்கப்படும் என்பதை இங்கே பதிவு செய்கிறேன். அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.